Hello guys, welcome back to my channel. நீங்கள் பார்த்தீங்க BJFUNNYBOY. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா TK Falls. பெங்களூர்லேயே ஒன் ஆஃப் தி நியரஸ்ட் ஃபால்ஸ்னாக்கா இது TK Falls தான். ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம என்ன TK Fallsலேருந்து லைக் பனார்கட்டாலேருந்து உள்ளே வந்தீங்கன்னாக்கா இந்த லொக்கேஷன் கிடைக்கிது உங்களுக்கு. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து TK Falls போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற இது ஃபுல்லாக நம்ம இங்கேருந்து இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னாக்கா நம்மளுக்கு அந்த ஃபால்ஸ் கிடச்சிரும். ஸோ அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே வீடியோ போடுறேன். அப்புறம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருந்தாலும் கொஞ்சம் சின்ன கிளிப்பாக லைக் கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கேன், அது மட்டும் போடுறேன். அண்ட் தென் நிறைய பேர் லைக் 1 டே ட்ரிப் அந்த மாதிரி போனோம்னாக்கா கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா TK ஃபால்ஸ்லேருந்து வர வாட்டர் அது எப்படின்னாக்கா தண்ணி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த ரோட் தான் போனோம். முதல் போனோம்னாக்கா ரைட்டில் போனால் பார்க்கிங் இருக்கும். பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீ தான், ஒன்றும் என்ட்ரி கட்டணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு கிடைக்கிறது நியரஸ்ட்டு லைக் நாங்கள் வந்து இந்திரா நகர்லேருந்து வந்தோம். இந்திரா நகர்னு TK Falls ஒரு ஹவர் ஆகி. ஸோ இங்கே வந்தீங்கன்னாக்கா 1 டே ட்ரிப்னாக்கா நார்மலாக ரொம்ப பேர் ஜாலியாக வரலாம். ஸோ கைஸ் நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி வந்து. ஸோ மழை வந்து இங்கே ரொம்ப தண்ணி வந்து. ஸோ நம்ம உள்ளே வந்தோடனே ஃபுல்லாகவே தண்ணி ரொம்ப ரொம்பிட்டு இருக்குது. பாருங்கள், கால் வச்சாலே கால் அப்படியே தூக்கின்னு போகிற அளவுக்கு தண்ணி வந்து நிற்குது. அவ்வளோ ஃபோர்ஸ் ஆகுது. ஏன்னா மண்ணெல்லாம் அச்சுன்னு வருது இல்லைங்களா, அதனால தண்ணி அப்படிக்குது. ஸோ கைஸ் நம்ம இதுதான் என்ட்ரன்ஸ் வந்தோம்னாக்கா இது இங்கே நடக்கிற மாதிரி ஒரு சின்ன பாத்வே கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பள்ளம், இந்த பக்கம் தாண்டி இப்படிக்கா வந்தாலும் பள்ளம். இந்த இது லென்த்துக்கு இருக்குங்களா, இது தாண்டினாலும் பள்ளம். தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. மழை ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லைங்களா, ஸோ தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே காட்டுறேன். ஸோ ஃபால்ஸில் எவ்வளோ பேர் எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ் நம்ம என்ட்ரியே வந்துட்டோம். இப்போ ஃபால்ஸு இப்போ நந்தன் போனவொடனே ஒரு 50-60 மீட்டர்ஸில் உங்களுக்கு ஃபால்ஸ் கிடச்சிரும். சவுண்டு செம்மையாக கேட்குது. தண்ணி ஒரு சரியான லைக் ரொம்ப ஃபோர்ஸாக விழுந்துருக்குதுன்னு நினைக்கிறேன். சரியான சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, ஆனால் நல்லா கேட்குது. ஸோ அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு அந்த ஃபால்ஸு எவ்வளோ ஃபோர்ஸுன்னு தெரில, அந்த ஃபோர்ஸை பார்த்துன்னு அப்படியே பண்ணலாம். ஸோ கைஸ் நம்ம ஃபைனலாக வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். லைக் இப்போது அப்படியே முன்னாடி போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தோம் ஃபால்ஸ் கிடச்சிரும். இங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து செம்ம. நான் இங்கே ஆல்ரெடி நிறைய வாட்டி வந்திருக்கேன். அப்போல்லாம் தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸு கிடையாது. ஆனால் இப்போது லைக் இப்போ பெங்களூரில் நிறைய மழை வருது இல்லைங்களா, அதனால் ஜாஸ்தி ஃபோர்ஸாக நிறைய தண்ணி வந்து. இங்கெல்லாம் ரொம்ப தண்ணியெல்லாம் இங்கெல்லாம் அவ்வளோ தெரியாது, லைக் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இப்போ அடிக்கிற ஃபோர்ஸ்க்கு அந்த தண்ணி கலரே சேஞ்ச் ஆகிடுச்சுனாக்கா எப்படி இருக்க பாருங்கள். வாங்க போயிட்டு இப்போ அப்படியே ஃபால்ஸ்குள்ளே காட்டுறேன். இப்போ கைஸ் உங்களுக்கு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். கேட்குது லைக் இந்த தண்ணி எவ்வளோ வந்து எனக்கு சொல்லிட்டு நான் ப்ரீவியஸாக வந்து வீடியோ என்கிட்ட ஒன்று இருக்குது, நான் அது சைடில் வேணால் போட்டு காட்டுறேன். லைக் அப்போ எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருந்துச்சு வந்துட்டு.
இது வந்து ஒரு மவுண்டன் அந்த ஃபால்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஏறணும். லைக் அது ஒரு 50 மீட்டர்ஸ் கிட்ட அந்த மாதிரி இருக்கும். காய்ஸ், நாங்கள் லாஸ்ட்டு டைம் வரும்போது கூட அவ்வளோ தண்ணி கிடையாது. இப்போ எப்படி ஆகிட்டுக்குதுனாக்கா உங்களுக்கு காட்டுற வாங்க. ஆமாம், குளிக்கலான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், ஆனால் குளிக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நான் பாருங்க, தெரில, இருங்க நான் போய் காட்டுறேன். वाह गुलुवा अरे वलंगद्रा पातु वाला गाइस फोर्स रोम्बवे जास्ति आगिदे பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அங்கே நின்று இருந்தோம். இது சவுண்ட் கேட்குதா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. லைக் அந்த சாரல் அடிக்குது, அதுலேயே நாங்கள் நனைச்சிட்டோம் ஃபுல்லாக. எப்படியா நாங்கள் மேலே போயிட்டு காட்டுறேன் நான் எப்படி எந்த பக்கத்துல தண்ணி வருது நல்லா. ஸோ கைஸ், நம்ம அப்படியே மேலே ஏறி வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்குது. நம்ம அப்படியே மேலே போயிட்டு மேலேருந்து என்னாக்குது எப்படிக்குதுன்னு எல்லாத்தையும் காட்டுறேன். ஐயோ கைஸ், நம்ம ஃபைனலாக மேலே வந்துன்னுக்குறோம். இங்கே ஃபால்ஸ் வந்து இப்போ கீழே வந்துடுச்சு, கீழே இருக்குது. அப்படியே மேலே ஏறி அப்படியே மேலேருந்து உங்களுக்கு எப்படிக்குது வியூன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ கைஸ், நம்ம ஃபைனலாக மேலே ஏறி வந்துட்டோம். மேலே ஏறிட்டு இப்போ அந்த வாட்டர் பிளேஸ் பார்த்துன்னுக்குறோம். ஸோ நம்ம இங்கே மேலேருந்து எங்கேருந்து தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். இப்போ போயிட்டு அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். லைக் ட்ரெக்கிங் பிளேஸ் மாதிரி நல்லா இருக்குது. நீங்கள் யாருன்னா டிகே ஃபால்ஸ் வரீங்கனாக்கா நீ ஒரு ட்ரெக் பண்ணோம், இல்லைனாக்கா லைக் 1 டே ட்ரிப்பு ட்ரெக்கிங்கு அதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் மான்சூன் சீசனில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரியலாகவே ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். இது வந்து நல்லா லைக் வேறு லெவலில் இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த சீசன் தண்ணியெல்லாம் இருக்கிறதுக்கு சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் மேலே வந்துட்டோம், ஃபுல்லாக மேலே வந்துட்டு இப்போது மாட்டினாலும் ஸோ கைஸ், மேலே வந்துட்டு இப்போ அந்த ஃபால்ஸு சேர்ந்து லைக் ஆறு மாதிரி இருக்குது. இது காட்டுற இருங்க உங்களுக்கு எப்படி பாருங்க. லைக் நம்ம இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு அங்கேருந்து தண்ணி வந்து லைக் அங்கே பிளேஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த மவுண்டன்ட்டை வந்து அதுக்கப்புறம் கீழே இறங்கும், அந்த மாதிரி பிளேஸு. ஸோ நம்ம அங்கே போயிட்டு அந்த ஃபால்ஸ் இறங்குது இல்லைங்களா தண்ணி, அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். அங்கே போயிட்டு அது சரியான ஃபீல் ரியலாக. லைக் நாங்கள் இங்கே நிறைய வாட்டி வந்தாலும் இந்த மாதிரி எப்போனா ஒரு வாட்டி தான் பார்க்கும் போல், அதுமாதிரி நல்லா இருக்குது. ஸோ யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. நான் போடுற வீடியோ ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு நிறைய ஃபன்னியான திங்ஸ், ஐ மீன் இந்த மாதிரி ட்ராவல் விளாக்ஸ், அப்புறம் ஃபன்னி வீடியோஸ், அப்புறம் ஃபுட் விளாக்ஸ், அந்த மாதிரி நிறைய வரும். ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு. ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் அந்த வாட்டர் பிளேஸ். லைக் நம்ம வந்த இடம் இங்கே தான். இதுதான் நான் வாட்டர் பிளேஸ். அந்த வாட்டர் வந்து அங்கே
பார்த்தீங்கன்னா தெரியும் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருப்பாரு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா நம்ம குளிச்சு நீச்சுன்னு போகிறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே வந்து வாட்டர்ஃபால் சூப்பராக இருக்கும். நான் இந்த லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து செம்ம பிளேஸ். லைக் நீங்கள் ரியலாக 1 டே ட்ரிப்பு. நாங்கள் வந்து கிளம்பிதே ஒரு 1 o'clock கிளம்புனோம். 1:30 2 o'clock 2:30 கிளம்புனோம். நாங்கள் கிளம்பிது இங்கேருந்து போகிறதுக்கு 2:30 இந்திரா நகர்லேருந்து 2:30 கிளம்புனோம். இங்கே வந்து 3:30க்கு ரீச் ஆகிட்டோம். லைக் 1 hour ஜேர்னினாக்கா சூப்பரான ஜேர்னி. லைக் 1 டே ட்ரிப்பு இப்போ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னாக்கா நீங்கள் வரலாம். ட்ரெக்கிங் மாதிரி சின்னதாக ஒரு 800 மீட்டர்ஸ் கிட்டே நடந்துன்னு போகிறதுக்கு 800 மீட்டர் லைக் ஓகே 800 மீட்டர் 500 மீட்டர்ஸ் அவ்வளோ தான் இருக்கும். அது ட்ரெக்கிங் மாதிரி மலை ஏறி வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வியூ கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வியூ பார்க்கலாம். கீழே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது பட்ஜெட் ஒன்றா என்ட்ரி ஃபீஸு பார்க்கிங் ஃபீஸு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக வந்து ஃபுல்லாக ஃப்ரீ. ஏன்னா வந்து எல்லாம் ஓன் ரிஸ்க் தான். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஃபுல் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கணும். லைக் எப்படின்னாக்கா மேலே லைக் நீங்கள் கீழேருந்து மேலே வர மட்டும் உங்களுக்கு அந்த மலை ஏறுறீங்க இல்லைங்களா, அந்த மலை ஏறுறதுன்னா லைக் நீங்கள் ஓன் ரிஸ்க் நீங்களாம் ஏறணும். யாரும் எப்படின்னாக்கா அந்த கம்பி லைக் ஸ்டெப்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாறைங்கெல்லாம் ரொம்ப வலிக்குது. அண்ட் தென் நீங்கள் மேலே வந்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. லைக் பசங்களாம் வந்தாக்கா வேறு லெவல் ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியாக வந்தனாக்கா நம்ம கீழே பார்த்துட்டு போகலாம், மேலே கூட வரலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும் அதான். ஆனால் சீரியஸாக எதுவும் தெரியல. சூப்பரான பிளேஸு. ஆனால் வருவ சேஃபாக வாங்க. பசங்களை என்ன பண்ணுறீங்க சேஃபாக பார்த்துருக்கோம். லைக் ஃபேமிலியாக வரீங்கனாக்கா இந்தமாதிரி டைமில் ரெய்னி சீசன் அந்த மாதிரி டைமில் சம்மர் சீசனில் வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கும். அந்தமாதிரி டைமில் வந்து நீங்கள் நார்மலாக வீடியோ லைக் நார்மலாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பசங்க கூடலாம் வரீங்க லைக் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வரீங்கனாக்கா நீங்கள் இந்தமாதிரி டைமில் வந்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். வெரி வைக் அப்படியே நான் அப்போ என்ன நடக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு நம்ம. ஸோ கைஸ் நம்ம அவங்க பார்த்தோம் இல்லைங்களா அந்த வாட்டர் பிளேஸு. ஐயோ மைக் ஸ்டக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா அங்கேருந்து கீழே போகிறது. ஸோ இது இன்னொரு வியூ லைக் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கேருந்து பார்த்து நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு லைக் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனார். நம்ம இங்கே வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அது காட்டுறேன் நல்லா அந்த வியூ. ஸோ கைஸ் இங்கே பாருங்கள் இத்தாலு டிகே ஃபால்ஸ் வாட்டர் ஃபால்ஸ். இதுதான் டிகே ஃபால்ஸ். வியூ வேறு லெவலில் இருக்குது. வியூ பார்த்தீங்கன்னா ஸோ ரைஸ் நாங்கள் ஃபைனலாக இங்கே மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் வியூ எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டிகே ஃபால்ஸ். ஆனால் ரொம்ப மேலே இருக்கிறோம். இது கீழே விழுந்தால் அவ்வளோதான். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் இப்படியெல்லாம் வரீங்கனாக்கா இந்த மலைலாம் ஏறும்போது ரொம்ப சேஃபாக ஏறுங்க. ஏன்னா விழுந்தீங்கனாக்கா இங்கே வந்து ரெஸ்கியூ டீம் மாதிரி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் சேஃபாக வந்தீங்கன்னாக்கா சேஃபாக போங்க. என்ன பண்ணாலும் சேஃபாக இருங்க. ஸோ இதே இங்கே பார்த்துன்னு அப்படியே கீழே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அதெல்லாம் பார்க்குறேன்.